ஹாய், திஸ் இஸ் டாக்டர் ஜோ. என்னை தெரிஞ்சவங்களுக்கு எங்கள் அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். திஸ் இஸ் மை மாம்ஸ் 50th பர்த்டே. 50th 50 வருஷத்தை தாண்டிட்டாங்க. 51 கால் வைக்க போகிறாங்க. யாரெல்லாம் விஷ் பண்ணணுமோ விஷ் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு 50th பர்த்டே அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அவங்களோட 26 இயர்ஸ்லேயே அவங்களோட மேரேஜ் லைஃப்பை முடிச்சிட்டாங்க. மீதி 24 வருஷமும் எங்களுக்காக. அந்த 26 வரைக்கும் அவங்க நல்லா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால், அவங்க மேலே அவங்களுக்குள்ள அவ்வளோ பெயின்ஸ், அவங்களுக்குள்ள அவ்வளோ அடிகள் அவங்க வாங்கின ஹிஸ்ட்ரியில். அதுக்கு முன்னாடி அவங்க 12 இயர்ஸ்லேயே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டில்னாக அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க எங்களுக்காக. ஸோ எங்கள் அம்மாவை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துக்க ட்ரை பண்ணுறோம். என்னோடய மேக்ஸிமம் கொடுக்குறோம். அண்ட் இந்த டேயில் நாங்கள் இன்னும் நிறையா சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக பார்த்துக்க ட்ரை பண்ணோம். We will try the best. Thank you. We'll see you on the upcoming video. Happy birthday, Ma.